சளி இரும்பல்னால கஷ்டப்படுறீங்களா? அப்போ நான் சொல்கிற 4 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். வெற்றிலை, துளசி, கற்பூரவள்ளி இலை இந்த 3யும் நல்லா மென்று சாப்பிட்லாம். 2வது வெற்றிலை, துளசி, கற்பூரவள்ளி இலை, அப்பக்கோவத்தலை, தூதுவளந்தலை இந்த எல்லாத்தையும் நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்து ஒரு 5 ml அளவுக்கு குடிச்சிட்டு வரலாம். இதுவும் நல்லா கேட்கும். 3வது தேங்காய் எண்ணெயில் இந்த இலையோட மஞ்சள் தூள், கற்பூரம் ஒரு கற்பூரம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஆற விட்டு நெஞ்சு, முதுகு, கை, கால், இடுக்கில், அதுக்கப்புறம் தலை இந்த பகுதியிலலாம் நல்லா அரைக்கி விட்டிங்கன்னா சளிக்கு நல்லா கேட்கும். 4வது இந்த தலையெல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அது கூடவே மஞ்சள் தூள், மிளகு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்து குடிச்சிட்டு வரலாம். இதுவும் சளிக்கு நல்லா கேட்கும். சளியிலிருந்து ஈஸியாக நம்ம ரெக்கவர் ஆகி வந்துடலாம்.